அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நிறைய பேர் செடிகளுக்கு, முக்கியமாக ரோஜா செடிகளுக்கு யூஸ் பண்ணுற ரோஸ் மிக்ஸ் பற்றி பார்க்கலாம். அதில் என்ன இருக்குது, அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் என்ன யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி பார்க்கலாம். இந்த ரோஸ் மிக்ஸை நான் சென்னைக்கு போயிருக்கும்போது ஒரு சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து 100% ஆர்கானிக் போட்டிருந்தது, கெமிக்கல் ஃப்ரீன்னு போட்டிருந்தது. அதனால தான் வாங்கினேன். ஏன்னா நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணுறது எல்லாமே ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் தான். கெமிக்கல் யூஸ் பண்ணணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ மண்புழுலாம் செத்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அந்த ரிஸ்க் வேணான்னு சொல்லிட்டு இது 100% ஆர்கானிக்னு போட்டிருந்ததுனால தான் நான் வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா 250 கிராம்ஸ், 1/4 கிலோ 50 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இதோட எக்ஸ்பைரி டேட் வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இது வந்து இந்தியன் ப்ராடக்ட் தான், ஆன்க்ராப்ன்ற கம்பெனியோடது. அதில் அட்ரஸ் வந்து பெங்களூரோடது போட்டிருந்தது. இதில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, செடிகளுக்கு நிறைய நியூட்ரியன்ஸ்லாம் தேவைப்படும். NPK, நைட்ரஜன், ஃபாஸ்பரஸ், பொட்டாசியம், அப்புறம் கால்சியம், சல்ஃபர், மெக்னீஷியம், மேங்கனீஸ், அயன், ஜிங்க்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பூச்சி வெரைட்டி மாதிரி, அதாவது பூச்சி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்காக, அப்புறம் growth ஹார்மோன், இதெல்லாம் தேவைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்போது அது எல்லாத்தையுமே அவங்க ஆர்கானிக்காக எடுத்து இதில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அந்த மாதிரி சொல்லியிருந்தது. அது போக அவங்க வந்து ஆயுர்வேதிக் பிளான்ஸ்லேருந்து எடுக்கிறாங்க. நம்ம எண்ணெய் எல்லாம் ஆட்டினோம்னா புண்ணாக்கு வரும்ல, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எண்ணெயிலேருந்து எடுக்கும்போது அதுக்கான புண்ணாக்கு இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே அவங்க யூஸ் பண்ணதாட்டு போட்டிருந்தாங்க அதில். ஸோ இவங்களோடது ரோஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் எல்லா பூ பூக்கிற செடிகளுக்கும் யூஸ் பண்ணலாம், பூவெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் ஆல்டர்னேட்டிவ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இவங்க என்னென்ன நியூட்ரியன்ஸ்லாம் தேவைப்படும்னு சொல்லியிருந்தாங்களோ அதெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு லிக்விட் ஃபர்டிலைசர் வீடியோ போட்டிருந்தேன். வீட்டிலேருந்து வர கிச்சன் வேஸ்ட்டை எப்படி லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுக்கணும்னு சொல்லி அதுலேயே நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதுலேயே மோஸ்ட்டாக நமக்கு எல்லா நியூட்ரியன்ஸும் கிடச்சிரும். இவங்க இந்த பாக்ஸில் பேக் சைடில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தது NPK, நைட்ரஜன், ஃபாஸ்பரஸ், பொட்டாசியம். இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கடலை புண்ணாக்கு கரைசல் ரெடி பண்ணி ஊற்றிருக்கோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி அந்த வீடியோ இருக்குது. அது போக கால்சியம் யூஸ் பண்ணணும். கால்சியம்காக நம்ம முட்டைத்தோட பவுடர் பண்ணி யூஸ் பண்ணுற வீடியோ போட்டு, அவங்க மீதி சொல்லியிருக்க இந்த சல்ஃபர், மேங்கனீஸ், மெக்னீஷியம், அயன், ஜிங்க், இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுற டீ பவுடர்லேருந்தே நமக்கு கிடச்சிரும். இதில் இவங்க இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது யூஸ் பண்ணால் வேர் சார்ந்த நோய்கள் எதுவும் வராது, வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா, வேப்பம் புண்ணாக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது போக மண்ணை லூஸ் பண்ணி விடும் அப்படின்ட்டு ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க. அது எப்படி லூஸ் பண்ணி விடும்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம ஆல்ரெடி கொக்கோ பீட்லாம் யூஸ் பண்ணி தான் செடி வைக்கிறோம். அப்போ மண்ணே நம்மளுக்கு லூஸாக தான் இருக்கும். டைட்டான மண் கலவை யூஸ் பண்ணுறவங்களுக்கு மேபி இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அப்போ இது வேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல வரல. இதில் இருக்க எல்லாத்துக்குமே ஆல்டர்னேட்டிவ் ஆல்ரெடி நம்மளை வீட்டிலேருந்தே ரெடி பண்ணலாம். இதோட வீடியோஸ் கூட ஃபர்டிலைசர் வீடியோஸ், லிக்விட் ஃபர்டிலைசருக்கு 3 வீடியோ போட்டு, கிச்சன் வேஸ்ட்லேருந்து கூட கம்போஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரோஸ் மிக்ஸை நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டிலே ரெடி பண்ணி கொடுக்கலாம். வீட்டில் நமக்கு ரெடி பண்ண கஷ்டமாக இருக்குது, வேலை நிறைய இருக்குது, இதெல்லாம் சும்மா கடையிலேருந்து வாங்கி அப்பப்போ கொடுத்துக்கலாமேன்னு நினைக்கிறவங்க இது கடையிலேருந்து வாங்கி கொடுத்துக்கலாம் தாராளமாக. இது ஆர்கானிக் ஒன்று தான் போட்டிருக்கு. ஸோ கெமிக்கல்ஸ் பெருசாக கிடையாது, அதனால் பெரிய அளவுக்கு செடியில் பாதிப்பு இருக்காது, நல்லா வளரும்னு தான் நானும் நம்புகிறேன். இது கெமிக்கல் இல்லாமல் ஆர்கானிக்காக இருக்குன்னு சொன்னதுனால அதோட லுக்கிலே வித்தியாசம் இருந்தது. நார்மலாக நம்ம கெமிக்கல் ரோஸ் மிக்ஸ் வாங்கும்போது அது ஒரு மாதிரி ஒரு ஆஷ் கலர், ஒயிட் கலர் மிக்ஸ்டு அந்த கலரில் இருக்கும். இது ஆனால் ஃபுல்லாகவே பிளாக் கலரில் தான் இருந்தது. ஆர்கானிக்னால பிளாக் கலரில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க எப்படி யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு செடிக்கும் ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு எடுத்து செடியோட வேர் பக்கத்துலேருந்து 10 சென்டிமீட்டர் தள்ளி 3 சென்டிமீட்டர் ஆழம் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டு மூடி வைக்க சொன்னாங்க. மீன்ஸ் அந்த டப்பாவில் போட்டிருந்தாங்க, அப்படி தான் போட்டிருந்தாங்க. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செடியை ப்ரூன் பண்ணி விட்டுட்டு, அதாவது கிளைகள்லாம் எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ் இருந்ததுன்னா கட் பண்ணி விட்டுட்டு, இலையெல்லாம் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி போட சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன், இந்த பன்னீர் ரோஸ் செடி நம்ம வாங்கி நட்டு வைக்கும்போது தான் ப்ரூன் பண்ணி விட்டோம், கட் பண்ணி விட்டோம். அதுலேருந்து ஒரு தளிர் வந்துட்டுருக்கு, அதை நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். ஸோ நான் பிரான்ச்சஸ் மறுபடியும் கட் பண்ணாமல் மீதமாக இருக்கிற இலைகள் அது எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், ரோஸ் மிக்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அது மேல் பக்கமாக இருக்கிற மண்ணை எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அது ரொம்ப லூஸாக தான் இருந்தது நம்ம கொக்கோ பீட்லாம் சேர்த்து வச்சுருக்கிறதுனால. இருந்தாலும் இந்த உரம் நமக்கு எஃபெக்டிவாக ரிசல்ட் கிடைக்கணும்னா நம்ம இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும். அதனால மேலேருந்து ஒரு 2 இன்ச் ஆழம் அளவுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன், மண்ணெல்லாம் கிளறி விட்டுக்கிட்டேன். அப்போது நம்ம இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரோஸ் மிக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம செடிகளுக்கு நிறைய உரம் கொடுத்துருக்கோம், அதனால இந்த வாரம் நான் வேறு எதுலேயும் உரம் கொடுக்கல. இப்போ வீடியோக்காக இந்த ரோஸ் பிளான்ட்டுக்கு மட்டும் நான் உரம் கொடுத்துக்கிறேன்.
அப்போ நான் 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். அந்த பாக்ஸில் அவங்க போட்டிருந்தது 50 கிராம்ஸ் யூஸ் பண்ணணுன்ட்டு. எனக்கு அந்த அளவுக்கு யூஸ் பண்ண பயமாக இருக்குது, செடிக்கு ஏதாவது ஆகிடுமோன்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், இது ஒரு 20 கிராம்ஸ் கிட்டே இருக்கும். நான் அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு இது செடியை சுற்றி அந்த தொட்டியோட ஓரங்களில் போட்டு விட்டுக்கிறேன். போட்டுட்டு அந்த மண்ணோடய சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, பள்ளம் எடுத்து வைக்க சொன்னாங்கல்ல ஒரு 3 சென்டிமீட்டருக்கு. நம்ம எப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது எல்லாம் ஒன்றா தான் இருக்கும். எப்படியும் நம்ம மண்ணை கிளறி விட்டுட்டு பண்ணுறதுனால அது ஆழத்துக்கு போயிடும். ஆக்சுவலி நான் ஒரு 3 நாளுக்கு முன்னாடி தான் கடலை புண்ணாக்கு கரைசல் செடிக்கு கொடுத்துருந்தேன். இருந்தாலும் வீடியோ எடுக்கிறதுக்காக நான் செடிக்கு போட்டு வீடியோ எடுக்கிறேன். இல்லைனா ஜஸ்ட் அந்த பாக்ஸ் வச்சு மட்டுமே டீட்டெயில்ஸ் சொல்லலாம்னு நினச்சேன். இருந்தாலும் ஒரு வீடியோ போடும்போது கரெக்டாக சொல்லணும்ல, எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும்ன்ட்டு காட்டணும். அதனால ரோஸ் செடிக்கு மட்டும் நான் போட்டு காட்டுறேன். இப்போ எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன், மண்ணெல்லாம் சேர்த்து விட்டுக்கிட்டேன். நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றணும்னு அவங்க சொல்லியிருந்தாங்க, நிறைய தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் தண்ணிக்கு பதிலாக அரிசி கழுவின தண்ணி எடுத்திருக்கேன். அரிசி கழுவின தண்ணி நேத்தியோடது, அப்போ ஓவர் நைட் இருந்தனால அது கொஞ்சம் புளிச்சிருக்கு. அதுவும் செடிக்கு நல்லது தானே, அதனால நான் அதையே எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நம்ம நார்மல் வாட்டர் வேணும்னா கூட அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கனால இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் சொன்னேன்ல, செடி வைக்கும்போது கட் பண்ணி விட்டு ப்ரூன் பண்ணிட்டு தான் நம்ம செடி வச்சுருந்தோன்ட்டு. அப்போது உள்ளது ஒரு 2 வீக்ஸ் ஆகிருக்கும். இப்போது நல்ல தளிரெல்லாம் விட்டு வளருது, ஒரு கம்புலையுமே தளிர் வளருது. இது எல்லாத்துலேயுமே இனி மொட்டு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி லிக்விட் ஃபர்டிலைசர், கம்போஸ்ட் வீடியோலாம் இருக்குது. பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டாடா, பை.